இந்த கேக் செய்ய கத்துக்கிட்ட பின்னாடி எதெல்லாம் கத்துக்கிட்டனோ இல்லையோ, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு எப்படிலாம் கிஃப்ட் குடுக்கணும், பொண்டாட்டி புருஷனுக்கு எப்படிலாம் கிஃப்ட் குடுக்கணும் அப்படின்றத கத்துக்கிட்டேன். நான்லாம் முன்னாடிலாம் என்ன நெனைப்பேன், ஏதாச்சும் ஒரு கேக் ஆர்டர் பண்ணுவேன்டா அப்படின்னு தான் நெனச்சு ஆர்டர் பண்ணுவேன். ஆனா இவங்க என்னடான்னா புதுசு புதுசா டிஃபரெண்டா யோசிக்கிறாங்க. எது எப்படியோ நமக்கு வருமானம் வருதா, அத மட்டும் தான் பிசினஸ் பண்றது. நான் எப்படி நெனச்சிட்டு இருந்தேன்னா, ஒரு கோடு போட்டு அத அப்படியே தாண்டுறது அப்படின்னு நெனச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்படி கிடையாது. காமன் சுவர் மேல ஏறி குதிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு வேலைக்கே போயிருக்கலாம் போல. காலையில எந்திரிச்சு குளிச்சு போயிட்டு ஒரு 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவோம். ஆனா பிசினஸ் பண்றது அப்படி கிடையாது. 24 ஹவர்ஸும் வேலை செய்யற மாதிரி இருக்கு. ஆனா ஈஸியா என்னை பார்த்து எல்லாரும் கேக்குறாங்க, உனக்கு என்னப்பா கேக் செய்யற, காசு சம்பாதிக்கிற, வீடியோ போடுறதுக்குள்ள காசு வராதுங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சரி, ஓகே, ரொம்ப நேரமா பின்னாடி ஒரு கேக் சுத்திட்டே இருக்கு, அது என்னன்னு சொல்றேன். இந்த ஒரு கஸ்டமர் வந்துட்டு சாக்கோ ட்ரஃபிள் கேக், ஆனா ஒயிட் ஃபினிஷிங்ல கேட்டிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க அந்த ஹஸ்பண்ட் டாட் இந்த வேர்டு வரும்ல, அதை வந்துட்டு டார்க் சாக்லேட்ல பண்ணி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பண்ணியாச்சு. நான் வந்துட்டு May 15ல இருந்து 18 வரைக்கும் 4 days பேக்கிங் கிளாஸ் எடுக்கிறேன். இதுல வெறும் கேக் மட்டும் சொல்லி தராம சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் பத்தியும் நான் சொல்லி தரேன். மேல ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு.